கிட்டத்தட்ட 60,000 ரூபா செலவு பண்ணி இப்படி இருந்த வீட்டை இப்படி மாற்ற போகிறோம். சீட்டுக்கு தேவையான கம்பியெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு கம்பியை அளவெடுக்க ஆரம்பித்தோம். இந்த ப்ராசஸே நானும் எங்கள் அண்ணனும் தான் பண்ணோம். அளவெடுத்த கம்பியெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒன்றா வெல்டிங் பண்ண ஆரம்பித்தோம். ஏனியை தூக்க ஆள் இல்லைன்னு எங்கள் அண்ணன் லேத்துப்பட்டிலேருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தாங்க. கம்பியெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வெல்டிங் பண்ணக்கப்புறம் இந்த ப்ராசஸ் முடிக்கவே 7 மணி நேரம் கிட்டாச்சு. அப்புறம் சைடு கம்பியெல்லாம் வெல்டிங் அடிச்சக்கப்புறம் சீட்டு ஒன்றா மேலே ஏற்ற ஆரம்பித்தோம். சீட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூவை டைட் பண்ணிவிட்டு ஒரு சீட்டையும் மேலே ஏற்றி செட் பண்ணக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.